ராணி நேயர்களுக்கு அழகான வணக்கங்கள். டுடே ஸ்பெஷலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நட்ஸ் புலாவ். இது ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸி. அதாவது பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எப்போ பார்த்தாலும் என்னம்மா எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதமே கொடுக்குறீங்க, எங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக கொடுங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து ஆஃபீஸ் போகிற டென்ஷனில் இருப்பீங்க, எப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அதுக்கு தேவையான பொருட்களும் ரொம்ப கம்மி, செய்முறையும் ரொம்ப ஈஸி, இதுக்கு எடுத்துக்கிற நேரமும் ரொம்ப கம்மி. நட்ஸ் புலாவுக்கு தேவையான பொருட்கள்: பாசுமதி அரிசி 1 கப், முந்திரி பாதாம் உங்களுக்கு தேவையான அளவு, வெள்ளரி விதை, பூசணி விதை, இது எல்லாமே உங்ககிட்ட என்னென்ன நட்ஸ் இருக்கோ, உலர் திராட்சை, உலர் பழங்கள், இது எது இருந்தாலும் சரி உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. பொடியாக நறுக்கின வெங்காயம் சிறிதளவு, ஒரே ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கிக்கோங்க. இவ்வளோதான் இந்த பொருளுக்கு தேவை இல்லைங்களா? ஓகே, இப்போ நம்ம நட்ஸ் புலாவ் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி எந்த ஒரு ரெசிபி இல்லை எந்த ஒரு சமையல் செய்கிறதா இருந்தாலும் உங்களுடைய கற்பனை தான். இப்போ இந்த புலாவில் வந்து நான் பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது எதுவுமே நான் போடலை. ஓகேங்களா? சப்போஸ் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். ஏன்னா பிள்ளைங்க ஸ்கூலுக்கு நீங்கள் கொடுத்து அனுப்புறப்போ அதை எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு அவங்க சாப்பிட்ற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அதுக்காக நான் இதை யூஸ் பண்ணலை. ஓகேங்களா? ஆனால் உங்களுக்கு அது தேவை. ஏன்னா சில பேர் வீட்டில் அந்த பட்டை, லவங்கம், ஏலக்காவோட ஃப்ளேவர் வந்து சில பேருக்கு பிடிக்கும். பிரிஞ்சி இலை இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எப்பயுமே நான் வந்து எந்த டிஷ்ஷாக இருந்தாலுமே, பிரியாணி செய்கிறதா இருந்தாலும் சரி, புலாவ் செய்கிறதா இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, நெய்யும் எண்ணெயும் சேர்ந்த கலந்த ஒரு கலவையை நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா ரொம்ப நெய்யே போட்டிங்கன்னா அது ரொம்ப திகட்டி போயிடும். ஓகேங்களா? இதுக்கு எண்ணெயும் ரொம்ப கம்மியாக தான் தேவைப்படும். இப்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு தேவைன்னா பட்டை, லவங்கம், ஏலக்காய்லாம் போட்டுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் பொடியாக நறுக்கின வெங்காயம் நான் ஏற்கனவே வச்சுருக்கேன். பொடியாக நறுக்கி வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டும் சேர்ந்து வச்சுருக்கேன். காஞ்சிருச்சு. இதிலே கூட நீங்கள் வந்து சப்போஸ் இல்லை எனக்கு கொஞ்சம் நீள நீளமாக நறுக்கின வெங்காயம் தான் வேணும், அப்படி இருந்தால் தான் எங்கள் வீட்டில் பிள்ளைங்க சாப்பிடுவாங்கன்னா அதுவும் ஓகே, அது உங்களுடைய ஆப்ஷன். எதுவுமே உங்களுடைய ஆப்ஷன் தான். ஓகேங்களா? இப்போ வந்து பாதாமும் முந்திரியும் நான் வந்து மிக்சியில் லைட்டாக பொடி பண்ணி வச்சுருக்கேன். அப்படி இல்லைன்னா நீள நீளமாக மெலீஸாக நறுக்கியும் நீங்கள் இந்த புலாவுக்கு நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். ஓகேங்களா? இல்லை பாதாம் வந்து இன்னும் கொஞ்சம் பொடியாக இருந்தால் தான் சாப்பிடுவாங்க, இல்லை இன்னும் கொஞ்சம் மெலிசாக இருந்தால் தான் சாப்பிடுவாங்க அப்படின்னா, ஏன்னா நம்ம இந்த நட்ஸ் புலாவ் செய்கிறதுக்கான காரணமே என்னென்னா, பிள்ளைங்களுக்கு எல்லாமே நட்ஸ் ரொம்ப நல்லது இல்லைங்களா? தனித்தனியாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. பட் இது மாதிரி ஒரு ரைஸில் செய்கிறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். பாஸ்மதி அரிசியை நல்லா உதிராக நீங்கள் வடித்து வச்சுக்கோங்க. பாஸ்மதி அரிசிக்கு ஒரு ஆழாக்குக்கு 1.5 கப் தண்ணி ஊற்றணும். ஓகேங்களா? நீங்கள் 2 ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் கூழாயிரும். ஸோ 1க்கு 1.5 தான் கணக்கு. பூசணி விதை, வெள்ளரி விதை, இதில் நீங்கள் சப்போஸ் உங்களுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது போடனாலும் போடலாம். இல்லை மாதுளம்பழம், ஃப்ரெஷ் மாதுளம்பழம் இருக்குது இல்லைங்களா, அதோவையும் போடலாம். எல்லாமே நீங்கள் உங்கள் கையில் என்ன இருக்கோ அந்த நேரத்தில் அதை போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கேன், அது கொஞ்சம் போடுறேன். உதிராக வடித்து வச்சுருக்க பாஸ்மதி அரிசியை இதில் சேர்க்குறோம். இது பயங்கர ரிச்சாக இருக்கும் இந்த ரைஸு. சப்போஸ் உங்கள் வீட்டில் யாராவது கெஸ்ட் வந்துட்டாங்க, திடீர்னு வந்துட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எங்கிட்ட நட்ஸ் தான் இருக்குது அப்படின்னா டக்குன்னு ஒரு பாஸ்மதி அரிசியை வடித்து வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், 5 நிமிஷத்தில் அவங்கள்ட்ட பேசிகிட்டே இருக்கிறப்பயே நீங்கள் இந்த ரைஸை ரெடி பண்ணலாம். இதை டிஷ்ஷுக்கு வந்து இதுக்கு தொட்டுக்கணும்னு எதுவுமே அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாமே நட்ஸ் இருக்குது. ஸோ பசங்க ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. இப்போது சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நட்ஸ் புலாவ்.